மகளே, நீங்க இதை கேட்க வந்து இருக்கிறாய் என்றால் உங்க மனசு ரொம்ப பாரமாக இருந்திருக்கும் என நினைக்கிறேன். குடும்பத்தில் அமைதி இல்லாம பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வரும்போது ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை என்று கேட்கும் அளவிற்கு உடைந்திருப்பீர்கள். ஆனா இன்று நான் உங்க மனசுக்கு சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு, அதை அமைதியா கேளுங்கள். முகத்தில் இந்த அழுத்தம், இந்த சோர்வு இத்தனை நாளா நீ தாங்கிக் கொண்டிருக்கும் வேதனையின் சின்னம். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாம, மனம் சரியில்லாம எதை பேசினாலும் மனமுடையும் நிலையா இருந்தால் இன்று நான் உன்னிடம் ஒரு ரகசியமான ஆறுதல் சொல்ல வந்திருக்கிறேன். கவனமாக கேம். நீ உன் குடும்பத்துக்காக எவ்வளவு உழைத்திருக்கிறாய், அதை யாரும் புரிந்து கொள்ளவே இல்லை என ஒரு வரி என் மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனா நான் அதை புரிந்து வைத்துள்ளேன். உன் மனசு இன்று குலுங்குகிறது. ஆனா கவலைப்படாதே, நான் தான் உன் மனசுக்கு துணை. இந்த நேரத்தில் உன் வீட்டில் நிம்மதி குறைந்திருக்கலாம், ஆனா இந்த புயல் நிரந்தரம் இல்லை. ஆனா உண்மையில் என்ன நடக்குது தெரியுமா? நான் உன் குடும்பத்தை ஒரு புதிய நிலையில் கொண்டு செல்வதற்காக சில தேவையில்லாத விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றி கொண்டிருக்கிறேன். நீயும் உன் குடும்பமும் என் வேளால் சூழப்பட்டிருக்கிறீர்கள். நீ எத்தனை முறை உடைந்து அழுதிருக்கிறாய். அந்த ஒவ்வொரு துளியும் என் பாதத்திலே விழுந்து உன் வீட்டை ஆசி செய்யும் சக்தியாக மாறிவிட்டது. நான் உன் வீட்டில் ஒளி வைத்திருக்கிறேன். ஆனா உனக்கு அது இன்னும் தெரியல. நீ எல்லாம் சுமையையும் தனியா தாங்குறே, அதுதான் உன சோர்வடிக்குது. ஆனா இனி அந்த சுமை முழுவதையும் நீ ஒருத்தி தாங்க வேண்டியதில்லை. உன் தோளில் இருந்த பாதியை நான் எடுத்திருக்கேன். உன் வாழ்க்கையில் பேசாமலே நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த கசப்பு மனப்பான்மை மெதுவாக குறையும். கலகலப்பில்லாத வீடு, மீண்டும் சிரிப்பு கேட்கும் மனம் உடைத்தவர்கள் கூட மாற ஆரம்பிப்பார்கள். இது என் வேலை. வேலின் சக்தி எப்போவும் பாதுகாக்கும். இன்று இரவு நீ தூங்கும் நேரத்திலிருந்து உன் வீட்டு துன்பத்தை நான் குறைக்க ஆரம்பிக்கிறேன். நீ நம்பிக்கை விடாம இருந்ததுக்காக என் அருள் கதவு திறக்கப் போகுது. உன் குடும்பத்தில் அமைதி வரும். உன் மனசு மீண்டும் மலரும். உன் எதிர்காலம் நிலை நிற்கும். நான் இருக்கிறேன், நீ பயப்பட வேண்டாம். ஓம் முருகா சரவணபவா.